ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன பண்ண போகிறோம்? இந்த டைல்ஸ்லாம் எடுத்து வச்சு க்ளீன் பண்ணி பார்க்க போகிறோம். இவ்வளோ கலர்ஸ் ஒட்டியிருக்க பாருங்களேன். எல்லா கலர்ஸுமே கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குல்ல. எல்லா டைல்ஸுமே எடுத்து வச்சுக்குவோமா? எல்லாமே ஒன்று விடாமல் எடுத்து வச்சுக்குவோம். அப்போ தான் க்ளீன் பண்ணி பார்க்கும்போது நிறைய டைல்ஸ் சூப்பராக இருக்கும். எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்குவோமா? வச்சாச்சு. அடுத்தது இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்குவோம். இப்போதான் சூப்பராக இருக்கும் பார்க்கும்போது. வாவ், எல்லாம் சூப்பராக இருக்குல்ல. எடுத்து வச்சுட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம்? தண்ணியிலே க்ளீன் பண்ணி பார்க்க போகிறோம். ஒரு மேஜிக் பண்ண வரீங்களா? இங்கே பார்த்தீங்களா, தண்ணி கலர் இப்படி மாறிடுச்சு. இப்போ எல்லா டைஸையும் ஒன்று விடாமல் க்ளீன் பண்ணி பார்ப்போமா? வா, அழகாக கண்ணெல்லாம் இருக்குது அந்த காருக்கு. அடுத்து என்ன டைஸ்ன்னு பார்ப்போமா? வாவ், யானை. அடுத்தது என்னன்னு பார்ப்போமா? ஏரோப்ளேன். சூப்பராக இருக்கே. அடுத்து என்ன டைஸ்ன்னு பார்ப்போமா? ஒட்டகம். அடுத்தது இது என்னன்னு பார்ப்போமா? சுத்தியல். வாவ், எல்லாம் சூப்பராக இருக்கே. மாடு. கீழே வச்சிருவோமா? அடுத்த டைஸ் என்னன்னு பார்ப்போமா? மாடு. அடுத்து என்ன டைஸாக இருக்கும்? நல்லா பெருசாக இருக்கே, கார் மாதிரியே இருக்கே. ரேஸ் கார். காண்டாமிருகம். அடுத்தது என்ன டைசன் பார்ப்போமா? வாவ், ஏரோப்ளேன். அடுத்து என்ன டைஸாக இருக்கும்? சிங்கம். அடுத்தது என்னன்னு பார்ப்போமா?